நீரில் கைகளை வைத்து கிளறுவதால் முகேரன சத்தம் எழுப்பி கரங்களை நீருக்குள் செலுத்தியும் விளக்கியும் குறைந்து நீச்சல் செய்து இறைவனின் திருவடிகளை புகழ்ந்து பாடினார்கள். தலைவரே, நாங்கள் உங்களுக்கு வழி வழியாக அடிமையானவர்கள். உங்களுக்கு அடிமையாக இருப்பதினால் தான் நல்வாழ்வு வாழ்கிறோம். சிவந்த நெருப்பை போன்றவனே, உடலெங்கும் திருநீர் அணிந்தவனே, செல்வத்தின் அதிபதியே, சிறிய இடையையும் மையிட்ட அழகிய கண்களை கொண்ட பார்வதி தேவியின் மணாளனே, ஐயனே, நீர் இந்த உயிர்களை ஆட்கொண்டதும் அவை என்னவெல்லாம் நன்மை அடையுமோ அவை அனைத்தையும் அடைந்துவிட்ட உணர்வு உன்னை பாடினாலே பெற முடிகிறது. இந்த பேரின்ப நிலையை மறைந்து விடாமல் எங்களை கைவிடாமல் காப்பாற்றுங்கள், அருள் செய்வாயாக என்ற கருத்துக்கள் இப்பாடலில் அமைந்திருக்கின்றன. திருச்சிற்றம்பலம். பெண்கள் எல்லாரும் சேர்ந்து பொய்கையில குளிக்கிறாங்க. ஆமா, பொய்கைன்னா என்ன? இந்த தண்ணி கிடக்கிற இடத்துக்கு தமிழ்ல ஏகப்பட்ட பேரு. நல்ல தண்ணி நிறைய கிடந்தா ஏரின்னு பேரு, உப்பு தண்ணி நிறைய கிடந்தா கடல்னு பேரு, கீழே ஊத்திருந்தா கிணறுன்னு பேரு, ஓடிக்கிட்டு இருந்தா ஆறுன்னு பேரு, மனுஷன் குளிச்சா குளம்னு பேரு, மாடு குளிச்சா குட்டைன்னு பேரு. எங்க ஊர்ல ஒரு அம்மாவை கேட்டேன், உங்க வீட்டுக்காரர் எங்க போயிருக்காரு? குட்டைக்கு குளிக்க போயிருக்காருன்னுச்சு. நான் ஒன்றும் பேசல. மனுஷன் குளிச்சா குளம், மாடு குளிச்சா குட்டை, சுற்றிலும் தென்னை மரங்கள், அருமையான இடம், அது பொய்கை. மாணிக்கவாசக பெருமான் திருத்தமாம் பொய்கை திருப்பெருந்துறையுள் செழுமலர் பொருந்தம் மேவிய சீர் அறுத்தனே அடியேன் ஆதரித்தடைத்தால் அதந்துவே என்றருளாயே அப்படிம்பார். குளிக்க போறாங்களா? அற்புதமா ஒன்று கேட்கறாங்க, நான் சுருக்கிடுறேன். ஐயா, எங்களை காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடுகிறாய். இது உனக்கு விளையாட்டு, எங்களுக்கு வினையாட்டு. எங்க வினைக்கு தகுந்தாப்புல நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். ஐயா போதும், ஐயா இந்த பிறவி போதும், நான் எச்சு போயிட்டேன், இழைச்சு போயிட்டேன். ஐயா நீ ஆட்கொண்ட அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்து ஒளிந்தோம். புல்லாகி பூடாய் புடுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லான் என்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன். கடவுளே, இனிமே பிறப்பு வேண்டாம். தண்ணிக்குள்ள முழுகி குளிக்கிறாங்க. பிறவி பெருங்கடல், இனிமே அதில் இறங்கப்படாது, இனி பிறவி வேண்டாம் என்று கேட்டது இந்த 11வது பாடல். செல்வி லோகிதாவுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நன்றி செல்வி லோகிதா. அடுத்ததாக பிரியதர்ஷி சுந்தர்.